ஹலோ கைஸ், வெல்கம் டு எம்டி சேனல். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு வேறு லெவல் அப்ளிகேஷன் பற்றி தான் கைஸ் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எம்டி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உடனே உங்களுக்கு வரும். சரி வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். கைஸ், நான் டிஸ்கிரிப்ஷனில் நான் விஞ்சோ ஆப்போட லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க கைஸ். ஆப்குள்ளே வந்தோடனே உங்களை ஃபோன் நம்பர் ரெஜிஸ்டர் பண்ண சொல்லுங்கள் கைஸ். நீங்கள் ஃபோன் நம்பர் ரெஜிஸ்டர் பண்ணால் தான் கைஸ் நீங்கள் டெலிட் பண்ணாலும் திருப்பி உங்கள் அக்கௌண்ட்டை நீங்கள் எடுத்துக்கலாம் கைஸ். இப்போ நம்ம ஆப்போட இன்டர்ஃபேஸ் இப்படி தான் கைஸ் இருக்கும். நீங்கள் ஏதாச்சும் ஒரு கேம் கிளிக் பண்ணி உங்களுக்கு கிளிக் பண்ணி நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு ஆட்டோ இல்லை 2 ஆட்டோ விளாண்டாலே உங்களுக்கு அமௌண்ட் உங்கள் வேலெட்டில் ஆட் ஆகிடும் கைஸ். இது மாதிரி நான் விளாண்டு தான் கைஸ் ஒரு லெவல் பைசா வந்துச்சு. இது மினிமம் உங்களுக்கு 3 ரூபீஸ்லேருந்து உங்களுக்கு வித்ரா எடுத்துக்கலாம் கைஸ். 3 ரூபீஸ்லேருந்து நம்ம வித்ரா எடுத்துக்கலாம். இப்போ நாங்கள் விளாட்றது சும்மா சாம்பிள் பாருங்கள் கைஸ். கைஸ், இப்போ நம்ம விளாண்ட கேம் பேர் ஸ்னேக் ரஸ் கைஸ். இது மாதிரி நீங்கள் எது விளாண்டாலும் உங்களுக்கு அமௌண்ட் தருவாங்க கைஸ். இப்போ நம்ம ரெஃபர் எப்படி பண்ண போகிறோம்னு பார்க்க போகிறோம் கைஸ். கீழே ரெஃபர்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல கைஸ், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அது காப்பி ஒரு லிங்க்னு கொடுத்து உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள் கைஸ். ஷேர் பண்ணோன்னே அவங்க அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணாங்கன்னா உங்களுக்கு 50 ரூபீஸ் வேலெட்டில் ஆட் ஆகிடும் கைஸ். இது மூலியமாக நம்ம பணம் ஈஸியாக வித்ரா எடுத்துக்கலாம் கைஸ். இப்போ நம்ம வேலெட்லேருந்து எப்படி பணம் எடுக்கிறதுன்னு பார்க்க போகிறோம் கைஸ். பக்கத்தில் வேலெட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல கைஸ், அது கிளிக் பண்ணுங்கள் கைஸ். கிளிக் பண்ணோன்னே இதான் கைஸ் காமிக்கும். இதில் ஆட் கேஷ்னால் நீங்கள் உங்களுக்கு வர ஒரு கேம் ஆட காசு பார்த்தலாம் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் கைஸ். அமௌண்ட்டு மினிமம் 3 ரூபீஸ்லேருந்து வித்ரா பண்ணிக்கலாம் கைஸ். 3 ரூபீஸ்லேருந்து வித்ரா பண்ணிக்கலாம் கைஸ். இது மூலியமாக நம்ம ஃப்ரீ ஃபயருக்கு டேரெக்டாக டாப்அப் பண்ணலாம் கைஸ். ஃப்ரீ ஃபயருக்கு நம்ம அங்கே போய் சைடில் நீங்கள் வின்சோ வார்ன்னு இருக்குல்ல கைஸ், அதை நீங்கள் ஸ்வைப் பண்ணிகிட்டே போனீங்கன்னா வின்சோ ஸ்டோர்னு வரும் கைஸ். அந்த ஸ்டோரை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உள்ளே போங்க கைஸ். இதில் மேலே ஃப்ரீ ஃபயர் இருக்குல்ல கைஸ், நீங்கள் ஃப்ரீ ஃபயர் கிளிக் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளிப்கார்ட் அமேசான்லாம் இருக்கும் கைஸ். நீங்கள் ஃப்ரீ ஃபயரை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் கைஸ் காமிக்கும். இதில் மொத்தம் நம்ம ஈஸியாக அமௌண்ட் எடுத்துலாம் கைஸ். இதில் 78 ரூபீஸ்க்கு 100 + 10 டைமண்ட் கொடுப்பாங்க கைஸ். இது ஒரு கோட்டோ ஷாப் மாதிரி தான் கைஸ். இதில் பை நவ் கொடுத்துட்டிங்கன்னா உங்கள் வேலெட்லேருந்து பணம் எடுத்து ஸ்ட்ரெயிட்டாக உங்கள் ஐடி கேட்பாங்க கைஸ். இது ஒரு கோட்டோ ஷாப் மாதிரி தான் கைஸ். இப்படி தான் கைஸ் கேட்பாங்க. இல்லை உங்களுக்கு மூலியமாக ஒரு அப்ளை கூப்பன் இருந்ததுன்னா நீங்கள் அந்த கூப்பனை என்ட்ரு பண்ணி போட்டுக்கலாம் கைஸ். கூப்பன் நீங்கள் என்ட்ரு பண்ணிங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் தருவாங்க கைஸ், நிறையா டிஸ்கவுண்ட். அப்புறம் நீங்கள் அப்படியே பேக் நீங்கள் ஃப்ரீ ஃபயர் பூயா ஆப்புக்கும் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம் கைஸ். ரெஜிஸ்டர் பண்ணிட்டு அப்படியே நீங்கள் பேக் வந்துட்டிங்கன்னா நார்மலாக இப்படி தான் கைஸ் இருக்கும். அவ்வளோதான் கைஸ். உங்களை நான் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும்